draw realistic 3D water drop. First 2B pencil use பண்ணி ஷேப் பண்ணிக்கோங்க. Next cotton buds use பண்ணி blend பண்ணிக்கோங்க. Next eraser use பண்ணி half shape erase பண்ணிக்கோங்க. Next ஒரு 10B pencil use பண்ணி outline draw பண்ணுங்க. Like and subscribe பண்ணிட்டு பாருங்க guys. Next black color charcoal pencil use பண்ணி டார்க்கான ஏரியாஸ்ல ஷேப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வாட்டர் டிராப் கலர் ஷேடோ டிராப் பண்ணுங்க. டார்க் கலர் பென்சில் யூஸ் பண்ணி ஷேடோ டிராப் பண்ணுங்க. பிரஷ் யூஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்கள்கிட்ட இருக்க ஒயிட்னர் அல்லது அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி ஹைலைட்ஸ் ட்ரா பண்ணுங்க. அவ்வளோதான்.